வரும். இதெல்லாம் அப்புறம் ப்ளூ பர்ஸ்ல போட்டு கலாச்சிடுவேன். ஸ்டார்ட்ல தான் இருக்கு. பேசவா? ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். நான் தான் உங்களுக்கு வந்துட்டேன். நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபன்னான ஒரு vlog பார்க்க போறோம். திரும்பவும் ஒரு ஃபன் சேலஞ்ச் வீடியோ தான். என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கமெண்ட் இல்லை 2 கமெண்ட் இல்லை வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் போடுங்க அக்கா, ஸ்னீசிங் சேலஞ்ச் போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. சரி சொல்லிட்டு அவங்க அப்படியே போட்டதால சொல்கிறதுக்கு முன்னாடி சரி நம்மளே டீசெண்டாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ அதுதான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். சரி வாங்க இப்போ இந்த சேலஞ்ச் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 5 திங்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த 5 திங்ஸில் ஏதாவது ஒன்று 3 நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த 3 செலக்ட் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் டைம். அந்த 5 மினிட்ஸில் வந்து யார் வந்து தும்பாமல் தாக்கு பிடிக்கிறா, யார் வந்து சீக்கிரமாக தும்பிடுறா, அதுதான் வந்து சேலஞ்சு. ஓகேயா? அந்த சேலஞ்சு தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த கேம் வந்து ஷார்ட்டாக அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அவங்க வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்ல வந்து அது புரியவே இல்லை. சரி தும்மலை வச்சு என்ன சேலஞ்சு எதுவுமே பார்த்ததே இல்லை, சரி டிஃப்ரெண்ட்டாக வேறு இருக்குது. சரி நமக்கு வந்து என்ன ஐடியா இருந்துச்சு இப்போ வந்து ட்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து இங்கே 5 இது இருக்கா. என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா பெப்பரு, பட்ஸு, சில்லி பவுடர், அப்புறம் இதுதான் இந்த பீட்சாக்கெலாம் சைடிஷாக கொடுப்பாங்களா அந்த, அப்புறம் செடி இது சம்மந்தமே இல்லாமல் மூவ் இருக்கு. மூவ் போட்டு தைக்கணும். சரி இது எதுக்கும் சும்மா வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ என்னதெல்லாம் வச்சு தும்பல் வரன்னு தெரில. சரி சொல்லிட்டு இதை எடுத்து கையில் வச்சுக்கோ. செதல் இது மொத்தம் 6. இதில் வந்து அக்கா எது 3 வேணால் செலக்ட் பண்ணி. சரி இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து யார், நீயா நானா? நீ வந்து என்ன பண்றியா? செலக்ட் பண்ணல கையை வந்து சின்சானே போயிட்டு ஏன் கத்துற? செலக்ட் பண்ணல ஃபர்ஸ்ட். சரி இது 3த்துல ஏதாவது செலக்ட் பண்ணிக்கோ. இதெல்லாம் சில்லி பவுடர், அந்த பீட்சா, பட்ஸ் அக்கா செலக்ட் பண்ண 3 இது வந்து இங்கே இருக்குது. 5 மினிட்ஸ் வந்து டைம். ஓகே டைமர் வந்து வச்சுருக்கோம். 5 மினிட்ஸ் ஸ்டார்ட். கைக்கு பின்னாடி வை. நிமிஷம் வச்சு தண்ணி 2 3 யூஸ் பண்ணது 2 நிமிஷம் வச்சு வாய்க்குள்ள விட்டுட்டு நான் கட்டுறேன். மூக்கு எறியது தும்ப வரலடி அதுதான் உனக்கு விடுவேன். எரியுதடி 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. கடல வந்து ஆல்ரெடி தூக்கிட்டு அவுட்டு. போட்டு அதான் வச்சு
எனக்கு முருங்கை பாருங்க மக்களை அதெல்லாம் பண்றதுக்காக மறக்காம இந்த ஒரு நிமிஷத்துல வச்சு அப்படியே அடைச்சு கண்ணெல்லாம் தண்ணி. அதுதான் மக்களே, நான் வந்து 2 minutes அந்த இதில் வந்து நான் அவுட் ஆகிட்டேன். தும்பிட்டேன் வேற. இப்போ எங்கள் அக்கா வந்து எவ்வளோ நிமிஷம் வந்து தாக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூக்குலாம் வந்து பயங்கரமாக எரிஞ்சு கண்ணெல்லாம் தண்ணி வந்துச்சு. நான் போயிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கு இவளுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும். இந்த சேலஞ்சில் எல்லா சேலஞ்சிலையும் அவள் வந்து ஜெயிச்சிருவாள். இந்த சேலஞ்சில் அவளை வந்து இப்போ வீரத்தை காட்டிடலாம். எனக்கு விட்ட பட்ஸ் தானே, எனக்கு விட்ட பட்ஸ் வாங்கி தான் வந்துடும். முருங்க எனக்கு மட்டும் வேற இல்லை இதுல. அவங்க வேற இல்லை. சரி, மிளகாத்தூள் தான் மக்கள். உண்மையில் எனக்கு வந்தது காரணமே நான் மிளகாத்தூள் தான். அதனால நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. பட்ஸ் நான் செலக்ட் பண்ணிக்கலாம். டைம் அதை செட் பண்ணலாம். செட் பண்ணுறேன். டைம் ஸ்டார்ட் நவ். கையை சீக்கிரம் பண்ண நகர கூட இல்லை பாரு. எப்படி உள்ள சொல்லி நான் விட்டனா அது ஏன் இஷ்டம். வேற மூக்குல ஓட்ட இருக்காது. மூக்குல ஓட்ட போடும்போது கடவுள் தூங்கிட்டாரு போல. மூக்குல ஓட்ட போட மாட்டேன். கண்ணு கடை. ஆமா, கொரோனா டெஸ்ட்டுக்கே இது கொண்டு விடுவோம். என்னால வச்சுன்னா வருது கொஞ்சம். நெக்ஸ்ட் வானத்துல வைக்கல. அதே கண்டன் தண்ணி No, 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 no. வச்சு தெரியுமா அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. இவனுக்கு இப்படிதான் மூட்டை வந்து ஏதாவது வீடு கட்டும் போது சிமெண்ட் எல்லாம் தூக்கி அடைப்பாங்க. இவனுக்கு தும்மல் வரல, அழுகுதான் வருது. Oh no. அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா. No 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 no. தும்மல் வரல, மாறி மாறி வாந்திதான். Oh no. A few inches later. 12. பாத்தீங்கன்னா டைம் வந்து முடிஞ்சிருச்சு. அக்கா தும்பவே இல்லை. அளவுதான் செஞ்சா. நான் வந்து 2 minutesலேயே வந்து நான் வந்து தும்பிட்டேன். அதனால நான் வந்து அவுட்டு. ஸோ அவ்வளோதான் மக்களை, இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்டில் வந்து ஒரு ரேஷ்மா பிரதீப் அப்படின்றவங்க வந்து ஒரு 6 டைம்ஸ் கிட்ட கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அக்கா ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ வந்து போடுங்க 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 சொல்லிட்டு. எனக்கா என்னடா ஸ்னீசிங் சேலஞ்ச் இதுவரையும் நம்ம எதுவுமே பார்த்து இல்லை அந்த மாதிரி ரிலேட்டட் வீடியோவும் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படி சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக போடணும் சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். இந்த டைம் கட்சி தான். சரி, இன்னைக்கு வந்து நானும் எங்கள் அக்கா வந்து அதை ட்ரை பண்ணி போட்டோம். இந்த கமெண்ட் சொன்னதுக்காகவே உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு தேங்க்ஸு. நான் நம்மளே மதிச்சு அக்கா இதை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகவே ரொம்ப தேங்க்ஸு. அண்ட் இந்த வீடியோ நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து அந்த சேலஞ்சு வச்சு என் மைண்டில் வந்து ஒரு ஐடியா வச்சு நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இல்லைக்கா இது வந்து இந்த மாதிரியே பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு வேறு ஏதாவது உங்களுக்கு ஐடியா ஏதாவது இருந்துச்சுன்னா அதையே கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அதையே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதை பார்க்குற எல்லாருக்கும் உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளும் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான சவுண்டு இந்த மாதிரி சவுண்டெல்லாம் கையின்னு போட்டுங்க. ஓகே, நெக்ஸ்ட் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்தித்து அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யாஸ்ரீ. பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.